ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி வாஷிங் மிஷினை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாஷிங் மிஷினில் எல்லா ரெண்டுமே ஃப்ரண்ட் லோட் டாப் லோட் ரெண்டுல ஏதாவது ஒன்று இருக்கும். அந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்றில் வந்து தண்ணி ஸ்லோவாக வரும். ஃப்ரண்ட் லோட்லேயும் வரும், டாப் லோட்லேயும் வரும். தண்ணி ஸ்லோவாக வந்தால் அது என்ன பண்ணுறது, டெக்னீஷியனை கூட்டு தான் பார்க்கணுமா, இல்லை நம்மளே சால்வ் பண்ணலாமா? நம்மளே சால்வ் பண்ணால் வேறு எதுவும் புதுசாக இஷ்யூ வராதான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து வாஷிங் மிஷினில் தண்ணி தள்ளுறது கண்ட்ரோல் மோட்டர் தான். அந்த கண்ட்ரோல் மோட்டருக்கு அவுட்புட் வந்துடும். வந்ததுக்கப்புறம் தண்ணியோட ஃபோர்ஸ், தண்ணி வர்ற வேகத்தை பொறுத்து தான் தண்ணி எவ்வளோ உள்ள வரணும் கணக்கு இருக்குது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஃபில்டர் வரும். இந்த இமேஜில் ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். அதில் ஒரு ஃபில்டர் வரும். அந்த ஃபில்டர் பிளாக் இருந்தாலும் அப்படி இருக்கும். அந்த ஃபில்டரில் பிளாக் இல்லாமல் தண்ணி ஸ்லோவாக வந்துச்சுன்னா உங்கள் கான்லேருந்து வர்ற ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. அந்த ஸ்பீடு ரொம்ப ஸ்லோவாக வந்தாலும் மிஷினுக்குள்ளே வரது தண்ணி மெதுவாக தான் விழும். தண்ணி எவ்வளோ வேகமாக விழுதோ அந்தளவுக்கு வந்து மிஷின் சீக்கிரமாக வரும், போர்டு ப்ராப்ளம் வராது உங்களுக்கு. மிஷின் தண்ணி வந்து ஸ்பீடாக வரதுனால துணி சூப்பராக துவைக்கும். இதை மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கங்க. அந்த ஃபில்டரை வந்து எப்படி கலட்டணும்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம், கட்டி பார்த்துங்க. இந்த மாதிரி ஹோஸ் ஒன்று பேக் சைடில் இருக்கும், டாப் லோட் ஃப்ரண்ட் லோட் ரெண்டுமே. இந்த ஹோஸை நீங்கள் கையால் திரும்பினாலே வந்துடும். ஒன்றும் அவ்வளோதான், ஒன்றும் பெரிய இதெல்லாம் இருக்காது. நீங்கள் கானை க்ளோஸ் பண்ணிடணும். கானை க்ளோஸ் பண்ணிவிட்டு பவர் ஃப்ளக்கை பிடிக்கணும். எப்படி கை வச்சாலும் மிஷினில் பவர் ஃப்ளக்கை கட்டிட்டு தான் பண்ணணும். இந்த மாதிரி இந்த இதை கழட்டிட்டிங்கன்னா கழட்டினதுக்கப்புறம் உள்ள ஒரு ஃபில்டர் இருக்கும், அதையுமே காட்டுறேன். இதை கழட்டுறதுக்கு முன்னாடி கானையும் க்ளோஸ் பண்ணணும், பவர் ஆஃப் பண்ணிட்டு ஃப்ளக்கையும் எடுத்துடணும், அன்ஃப்ளக். இது தண்ணி ஸ்லோவாக வர்றவங்களுக்கும் தண்ணியே வரமாட்டுதுன்றவங்களுக்கும் இந்த விஷயம். ஒரே ஒரு ப்ராப்ளம் மட்டும் வரும், தண்ணி எப்பயுமே வராது. அப்படி வரலாம் அது வந்து இன்லெட் மோட்டார் ஃபால்ட்டு. இந்த மாதிரி ஃபில்டர் கைட் செக் பண்ணுங்கள். அழுக்கு எதுவும் இல்லை, அப்பயும் தண்ணி கானில் திறந்தால் வருது, மிஷினுக்குள்ளே வரணும்னா அது மோட்டர் தான் ஃபெயிலியரு. அப்போ நீங்கள் டெக்னீஷியன் தான் கூப்பிட்டு பார்க்கணும். இந்த மாதிரி நீங்கள் காண த்ரெட்டை கைட்டினதுக்கப்புறம் நான் கைட்டுற மாதிரி இந்த மாதிரி இமேஜ் வரும். இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் இருக்கும் உள்ள, அந்த கட்டிங் பிளர் வச்சு இழுத்திங்கன்னா உள்ள ஒரு ஃபில்டர் இருக்கும். இதில் எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அழுக்கு உள்ளே இருந்துச்சுன்னா மிஷின் தண்ணி வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் வரும். இந்த அழுக்கை நீங்கள் ஃபுல்லாக நல்லா வந்து ஒரு டப்பாவில் ஜக்கில் ஊற வச்சுட்டு சும்மா பல்லு அழுகிற ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா சைடில் தேய்ச்சிங்கன்னா ஃபுல்லாக வந்துடும். டேப்பில் ரெண்டு ஃபோர்ஸாக காமிச்சிங்கன்னா தண்ணி இறங்கிடும். நீங்கள் இந்த ஓஸை கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சும்மா அந்த ஓஸை வந்து ஒரு பக்கெட்டில் வச்சு காண திறந்து விடுங்க. அந்த ஓஸில் எதனா அழுக்கு இருந்தாலும் அந்த பக்கெட்லேயே இறங்கிடும். இறங்கினதுக்கப்புறம் நீங்கள் அதில் மாட்டிட்டீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை வராது. ரொம்ப சால்ட் அதிகமாக, ரொம்ப சால்ட் அதிகமாக இருந்தால் நீங்கள் வந்து தண்ணியை வந்து ஒரு ஃபில்ட்ரு ஒன்று நிற்கிது, அக்வா ஃபில்டர்னு, அதை ஒன்று வாங்கி மாட்டிங்க. தண்ணி நார்மலாக தான் இருக்குது, அழுக்கு மட்டும் தான் வருது, அக்வா ஃபில்டர் போட்டுங்க. எதுவுமே இல்லை எங்களுக்கு நார்மலாக வரணும், அதை மாட்டிக்கிங்க. இதை வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாச்சும் க்ளீன் பண்ணுங்கள். க்ளீன் பண்ணிங்கன்னா வாஷிங் மிஷினோட லைஃப் நல்லாயிருக்கும், போர்டோட டைமிங் நல்லாயிருக்கும். ஏன் போர்டோட டைமிங் நல்லாயிருக்குன்னு சொல்கிறேன்னா, வாஷிங் மிஷின் ஓடும்போது ஒரு செகண்ட் வரணும், தண்ணி 5-10 நிமிஷம் வரணும், வாஷிங் வந்து 10 நிமிஷம் வரணும், ஒரு கால்குலேஷன் இருக்கும். அந்த கால்குலேஷன் படி பண்ணால் தான் மிஷின் நல்லாயிருக்கும். தண்ணியே 20 நிமிஷம் வந்தால் அது ஓடுறது ரொம்ப ஸ்லோவாகிடும். ஓகேங்களா? வேறு எதனா டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். வீடியோ பார்த்து ரொம்ப தேங்க்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.